எல்லாருக்கும் வணக்கம். I don't know where to start from. To the lovely media and the press and the social media team. Thank you. It's such a lovely outcome. I mean, the attendance. I'm really, really honored to see all of you here. Thank you so much for coming. I just want to thank you. And secondly, I cannot thank such a legendary director, producer, who's standing here. Sir, without addressing you, I can't start the function only. So thank you so much, sir. You gave me a big hit in my career along with Tamanna, and I hope this will be a second hit and another journey. We're really blessed to have your blessings on this project. Thank you so much. So firstly, I would like to welcome a technician. Allarkum, thanks Rajivan sir, thank you so much for being part of this. Ratnavel garu, this is my third film with him. Rangasthalam ane film Ratnavel sir did. My first production also, 150 with Ratnavel garu did. And now he's my lucky mascot. Thank you Ratnavel sir. Same way, my lovely writers, Kaki sir and Balaji sir. Thank you so much for putting your heart in this. Alage Bhupati sir, thank you for guiding us through the script. I'm very grateful. And of course, the main cast, my most favorite. I'm a huge fan. Ungal theriyadhu na evlo periya fan of Super 30 and 96 paatha Vijay Sethupathi sir ku romba romba periya fan. Na shooting panna samayathula avangala meet panna mudiyala, and Bombay press conference la avangala meet panna. First edhuma solla poi hug pannittu ரீசெண்டாக உங்கள் 96 ஃபிலிம் பார்த்தேன். அதில் ஒரு சீன் இருக்கும், உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் வரைக்கும் த்ரிஷா அவர்கள் செப்பரேட் ஆவாங்க. அந்த டைமில் கூட விஜய் சேதுபதி சார் கண்ணில் டியர்ஸ் வராது. ஹீ இஸ் ஸோ ஹாப்பி வித் த்ரிஷாஸ் ப்ரெசன்ஸ் அண்ட் த மூமெண்ட்ஸ் ஹீஸ் ஹேஸ் வித் த்ரிஷா. அவங்களுக்கு ஒரு ட்ராப் டியர் கூட வராது. ஆஸ் அன் ஆக்டர் தட் வாஸ் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஃபார் மீ. ஐ ஆஸ்க் விஜய் சார், சார் ஏன் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் யூ யூ டென்ட் க்ரை? பிகாஸ் ஐ ஹஸ் அன் ஆடியன்ஸ் ஃபிலிமில் அங்கே அங்கே ஐ ஸ்டார்டட் க்ரைங் லுக்கிங் அட் விஜய் சார்ஸ் பர்ஃபார்மன்ஸ். ஹீ செட், இல்லை சார், அது நல்ல க்வெஸ்சன் கேட்டிங்க. அவங்க இருக்கிறப்போ ஐ டென்ட் வாண்ட் டு வேஸ்ட் த மூமெண்ட் பை க்ரைங். ஐ வாண்ட் டு என்ஜாய் த மூமெண்ட் பை பீயிங் வித் த்ரிஷா தட் கேரக்டர். ஸோ that was a good learning, you know, just enjoying the moment. He didn't even get one tear. So I'm such a big fan. Thank you Vijay sir, I'm honored. Dad and me are really honored to have such a brilliant actor a part of our film. Abhiye ninth aravil, and she's a huge lady superstar I'm solvanga. And thank you Nayan for being such a graceful actor and being such a comfortable actor for our production. Thank you so much. And of course, my most favorite, Nayanthara, sorry, Tamanna. Thank you. Huh? She's recording it. Our record part. Peer sariya solla. Correct ah innoru vaati solliduga sir. And one of my favorite, Tamanna. Most favorite sonninga sir. Most favorite, Tamanna is here. I already did a movie, and on the movie audio function ku appa chief guest vandanga. Idu this instant I have to tell you. So appa vandanga, na rendu perne sir function la bless pandranga. Appo appa inno start pannala, politics la irukanga. Mic eduthukitte the day eppo adha na film la thirupi varano na Tamanna kuda pandra sonanga on the function la. எனக்கு தெரியல, இது சும்மா சும்மா சொன்னாங்களா என்ன நிஜமா? அப்பா அது எப்படி அது செட் ஆகும்? பிள்ளை கூட பண்ணிச்சு. ஸோ இது சரி, இது சினிமா இண்டஸ்ட்ரியில் எனி திங் இஸ் பாசிபிள். தட்ஸ் த மேஜிக் ஆஃப் சினிமா, தட்ஸ் த மேஜிக் ஆஃப் சினிமா, அண்ட் தட்ஸ் த பியூட்டி ஆஃப் சினிமா. உங்கள் தாட் ப்ராசஸ் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். உங்கள் கன்விக்ஷன், உங்கள் சங்கல்பம் எவ்வளோ கெட்டி இருந்தாலும் தட் இஸ் வாட் வில் ட்ரைவ் யூ. அதுதான் பார்த்தாங்க. நோபடி செட் அப்படி எப்படி பண்ணாங்களோ. அவ்வளோ கன்வின்சிங் அ கிரேட் ஆக்டர்ஸ், தட்ஸ் வெரி குட்.
it could happen. Thank you, Tamanna. Appreciate my director, Surendra Reddy Garu. Thank you so much. And all the other technicians, Amit Trivedi sir, and everybody else. And more than anything, it's a gift that I'm giving Dad. I swear to God, romba humble simplicity kosam na solla. I can't accept that. I can't accept that at all because this is 10 sounds 10 years munnadiye in the subject avangalukku ketaanga appo budget seriya illa or technical values appo namakku industry la not available so adukapram indha mari oka product avangal enna choose pannittu he selected me as a producer and asked me to produce and he gave me this opportunity. This is nothing which I have done. I mean, I love to take credit for something I've done, but this is nothing I've done. And just being born to him and mom is more than enough for me. And this is his gift to me. And thank you. And without any problem, we just produced it. Thank you, Dad, for letting me just produce you. Thank you. And I hope you continue to give us some amazing opportunities like this. And thank you, Mohan sir, Editor Mohan sir, Raja sir, Lingam sir, all my old friends from here, and rest of the directors and technicians and everybody who have come here. Thank you so much for gracing this function. And thank you, ma'am. You are also amazing today. Thank you so much. So sweet of you. And we're coming on October 2nd. And most importantly, I have to thank two people. In the padathula oka 3 nimisham voice back voice and background la voice over kurtaanga the most legendary actor Kamal Haasan sir thank you so much sir your friendship with dad and the love for cinema the love for India you did this for us we will never forget this gesture we'll always be indebted to you Kamal sir and 25 days back arvind swami sir namma veetukku vandanga hyderabad la and so sweet after thani varavan anga pannanga tamil la and arvind sir or konja kopama irukanga veetukku vandu enna arvind sir enna aichu enna Sye Raa avala periya movie pandriyane aama sir pandren onnu vesa onnu illaya enakku அதென்ன சார் அது என்ன விஜய் சேதுபதிக்கு ஃபோன் பண்ணிங்க எனக்கு ஃபோன் பண்ண மாட்டீங்க சார் அப்படியெல்லாம் இல்லை சார் ஏதோ நான் ஒன்றும் காஸ்டிங் பண்ணல சார் டிரெக்டர் பண்ணங்க அவங்க கேளுங்க சார் சார் இப்போ என்ன சொல்லு இப்போ என்ன சார் மூவி புரிஞ்சிச்சு ஆகி போயிடுச்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் இப்போ என்ன பண்ணலாம் டப்பிங் யார் பண்ணுறேன் சார் டப்பிங் சம்படி எல்ஸ் இஸ் டூயிங் இல்லை நான் பண்ணுறேன் சொன்னேன் இப்போ எப்படி சொல்லுது அப்பாவுக்கு இது I said, இது 15 days back, almost, டப்பிங் எல்லாம் யாரோ பண்ணிட்டாங்க ஆல்ரெடி தென் ஐ செட் எப்படி அருவிந்த் சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க யூடியூப் என்னோட டிவியில் எதாவது ரூமில் நான் உட்கார்ந்தோ அந்த யூடியூப் ஆன் பண்ணு ஹீ ஸ்டார்டட் ஷோயிங் மீ 2-3 ஃபிலிம்ஸ் விச் ஹீ டப்ட் மணி சார் ஃபிலிம்ஸ் எல்லாம் ஹிந்தி ஃபிலிம்ஸ் எதாவது பண்ணாங்களோ மணி சார் தில்சே ஷாருக் கான் டப்பிங்கு இதெல்லாம் டப்பிங்கு காமிச்சு யார் வாய் சார் ஷாருக் கான் மாதிரியாக இருக்குது இல்லை தம்பி அது என்னோட வாய்ஸ் அந்த ஸோ எதுக்கு ஐ ஆம் ட்ரைங் டு செல் மை செல்ஃப் மேன் கன் ஐ டப் ஃபார் டேட் சொல்லுங்க ஐ வாஸ் ஸோ ஹாப்பி ஸோ ஆனர்ட் அவ்வளோ பேஷன் ஃபார் ஃபிலிம் இட் டசன்ட் கேர் நோ ஈகோ அவ்வளோ ஸ்மால் ஜூனியர் ஆர்டிஸ்ட் நான் எனக்கு கூட அப்படி ஹி வாஸ் ட்ரைங் டு சே ஐ லவ் டப்பிங் கன் ஐ டப் ஃபார் டேட் இமீடியட்லி ஐ கால் டேட் அண்ட் ஐ செட் டேட் நாளைக்குலேருந்து ஹி வென்ட் பேக் டு சென்னை அண்ட் இமீடியட்லி ஹி ஃபினிஷ் த டப்பிங் இன் 2 days தேர்ட் டே ஹி செட் சரண் ஒரு வாட் பார்த்து சரியாக இருக்கா ஸோ நான் பார்க்க மாட்டேன் இட் இஸ் ஃபேன்டாஸ்டிக் தேங்க்யூ அரவிந்த் சார் தட்ஸ் ஹவு கிரேட் பர்சனாலிட்டிஸ் தட்ஸ் ஹவு மச் தமிழ் இண்டஸ்ட்ரி ஹேஸ் சப்போர்ட்டட் Sye Raa ஃப்ரம் ஆல் தி ஆக்டர்ஸ் த டெக்னீஷியன்ஸ் விஜய் சார் அரவிந்த் சார் தேங்க்யூ தமிழ் இண்டஸ்ட்ரி தேங்க்யூ தமிழ் மீடியா ஃபார் சப்போர்ட்டிங் அஸ் அண்ட் ஐ ஹோப் யூ ஆன் அக்டோபர் 2nd காந்தி ஜெயந்தி வி கெட் த சேம் லவ் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஃபார் கிவிங் மீ ரொம்ப நாள் கழித்து தமிழில் பேச போகிறேன் என்ன பேச போகிறேன்னு தெரியாது பட் ஏதோ ட்ரை பண்ணுறேன்
மேம், எனக்கு எதுக்கு நீங்கள் ஒரு இங்கிலீஷ் இன்ட்ரோ கொடுத்தீங்க, எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. நான் ரொம்ப தமிழ் பேசல ட்ரை பண்ணுறேன், நீங்கள் வேறு எனக்கு ஒரு இங்கிலீஷ் இன்ட்ரோ கொடுத்தீங்க. ரொம்ப நீங்கள் தமிழ் ஏதோ பேச போகிறீங்கன்னு நினச்சேன். தமிழ் பேசுறீங்க, உங்களுக்கு தெரியாதனால கஷ்டப்பட்டு பேசுறீங்க. எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா வராது, ஆனால் நான் கஷ்டப்பட்டு உங்ககிட்ட பேசினேன், அவ்வளோதான். வீட்டில் எப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது வாட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்? த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இஸ் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்கணும். அவள் இருந்ததான் அந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஒரு ஃபன், ஒரு ஜாலி, ஒரு ஹாப்பி. ஸோ இன்னைக்கு இங்கே உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும் எனக்கு ஃபேமிலி மாதிரி, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. லிங்கு சார், மோகன் சார், ஜெயம் ராஜா சார், ராஜீவன், தனஞ்சயன் சார், சசி சார், யூ ஆல் ஹாவ் பின் ஸோ பிவிட்டல் இன் மை கரியர். லிங்கு சார், நான் ஒன் ஆஃப் மை ஃபேவரட் டைரக்டர்ஸ், யூ ஹவ் லேர்ன் ஸோ மச் ஃப்ரம். ராஜா சார், உங்கூட ஒர்க் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ கத் யூனோ ஐ ஹவ் லேர்ன் ஸோ மச். அண்ட் And of course, R.B. Chaudhary sir is someone who has produced a film where me and Charan work together. So I think for me, this is quite a circle. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள். And மதன் கார்கி, thank you for being a part of this film. இவ்வளோ பெரிய படம், எத்தனை பேர் இருக்காங்க, இட்ஸ் ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள் டு கைண்ட் ஆஃப் டாக் அபவுட் ஆல் ஆஃப் தெம் டுகெதர், பட் இட் இஸ் தி ஒகேஷன் டு கைண்ட் ஆஃப் டாக் அபவுட் இட். அமித் திரிவேதி எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச மியூசிக் டிரெக்டர், அண்ட் வி வெரி லக்கி டு ஹாவ் ஹிம் ஆன் திஸ் ஃபில்ம். சயரா ஃபர்ஸ்ட் சாங் கேட்கும்போது இட் வாஸ் லைக் ஸோ ஸோ எக்ஸிலரேட்டிங், அண்ட் அண்ட் ஜஸ்ட் ஒர்க்கிங் ஆன் திஸ் ஃபில்ம் இஸ் பீன் அ ஹியூஜ் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். ஒவ்வொரு நாள் ஷூட்க்கு போகும்போது யூனோ ஸ்பெண்ட் ஒர்க்கிங் சூரி சார் அகேன். சூரி சார் கூட ஒரு படம் பண்ணேன். அண்ட் வாட் ஐ லவ் அபவுட் சூரி சார் இஸ் எப்போவுமே ஃபீமேல் கேரக்டர்ஸ் இன் திஸ் ஃபில்ம்ஸ் ஆர் ஆல்வேஸ் கிவன் அ வெரி வெரி குட் ரோல், அ வெரி மீட்டி ரோல். எப்போவுமே அது பிளாட்க்கு கலந்து தான் வரும், இட்ஸ் நெவர் லைக் அ செப்பரேட் ட்ராக் தட்ஸ் ஹேப்பனிங். Whether he has done extremely commercial films or today a film like Sye Raa, which is nijama solno na idu really or a pan india film, and I feel like in the padathile nariya tamil stars irukalam, ana in the padam it is representing the entire nation. So na idu or just or tamil film e solla maten, or telugu film e solla maten, this is an indian film, and I really want the media and everyone in, you know, in Tamil in Tamil movies and in the industry to support it like an Indian film. Yena indha mari padangal da and the barrier break panadhu. So I really feel lucky that honest a Bahubali kapram eppo enak andha mari ore character varum where I can play something that is so larger than life and strong. ஏன்னா லக்ஷ்மியோட கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ் அ லாட் லைக் விமன் டுடே. ஏன்னா விமன் ஆர் வெரி ஸ்ட்ராங், தி வெரி எம்பவர்ட், தே சாக்ரிஃபைஸ் பட் யெட் தி ஸ்ட்ரென்த் இஸ் ஆல்வேஸ் தேர். ஸோ ஐ திங்க் தேட் ரியலி எம்பாடிஸ் த விமன் ஆஃப் டுடே. அண்ட் இந்த பீரியட் சினிமா பீரியட் ஃபில்ம் இருந்தால் தான் இருந்தால் கூட இட் ஹேஸ் அ லாட் ஆஃப் ரெலவென்ஸ் டு டுடேஸ் டைம்ஸ். So my first day of shoot was very interesting. Ena chiru sir kuda ora scene panam bodu enakku mind la ore thing run agudhu, I should not forget my lines. Ena sir oda kallu avlo perusu, and I'm only looking into his eyes and I'm like, okay, I should not forget my lines because I had a very intense scene to do. But you know, I've always met chiru sir, and he's been someone who's always encouraged me. Charan kuda padam panumbodhu, when I was doing Vana Vana the song, it was only Chiru sir who kind of came and like encouraged me and said, okay, this is going to be a crazy number, and still it goes down to be one of my best, probably my best number in my career. So today working with you sir has been nothing but absolute pleasure. It's very humbling. ஏன்னா நீங்கள் அவ்வளோ படம் பண்ணுறதுக்கு அப்புறம் கூட அவ்வளோ ஒரு புது ஆக்டர் எப்படி வந்து என்ன பண்ணும் என்ன செய்யணும்னு நீங்கள் கேட்டு பண்ணுறீங்க, அதுதான் கற்றுக்கணும். அண்ட் இந்த ஜென்ரேஷனோட ஆக்டர்ஸ்க்கு உங்களோட டிசிப்ளின் இருக்கலாம், உங்களோட பேஷன் இருக்கலாம், இதெல்லாம் நாங்கள் கற்றுக்கணும்.
So you're a huge inspiration, and I'm super lucky to be a part of Sye Raa and to be Lakshmi in this film, because I think it'll be one of the most memorable characters I have played in my career. So I thank you, Charan, for bringing me on board this film. It's every day was super memorable, and of course I really enjoyed sharing screen with Nayan. I mean, I have this amazing, beautiful scene with Nayan, which I will always cherish. Because again, it's projecting women in a very, very strong light, in a very good light. And of course, I've met her socially, but it was so nice to, like, two heroines to just kind of come on screen and or audience ipdi or excitement la and the scene paapanga adhe excitement le naang and the scene perform panirkom. So I hope you guys like it. There are lots of people. I don't know if I've forgotten someone to mention. No. Okay, Charan says I've covered everyone. Thank you so much. I hope you guys support Sye Raa, a film that is meant to make you feel all patriotic. 2nd October, super important day. It is the Gandhi Jayanti, and if you talk about Ahimsa, today you have a film like Sye Raa, which is going to rake all the patriotism. So get ready to enjoy Sye Raa and feel all patriotic. Thank you. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து சரஞ்சீவி சார், ராம் சரண், இவங்க ரெண்டு பேரும் வந்து வெவ்வேறு படங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம இந்த விடுதலைக்காக, நம்ம இன்றைக்கி எல்லாம் அனுபவிச்சிட்ருக்கிற இந்த விடுதலைக்காக, இன்றைக்கி நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு சந்தோஷமாக சிரிச்சுட்டு கை தட்டிகிட்டு இருக்கிறதுக்கு காரணமான எத்தனையோ வீரர்கள் அவங்களோட உயிரை கொடுத்து இந்த மண்ணுக்காக போராடி வாங்கி கொடுத்த அந்த விடுதலையை நம்ம எல்லாருக்கும் சொல்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு கதைகளில் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு கதைகள்லேயும் பாடல் எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்காக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. RRR படத்தையும் நான் Sye Raa படத்தையும் சொல்கிறேன். நமக்கு வந்து ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து போய் தான் தினம் 1 குடம் தண்ணி நம்மளால் எடுத்துக்கிட்டு வர முடியும்னு தெரியும் போது தான் அந்த தண்ணியோட வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியும். ஒரு ஷவர் தட்டி விட்ட உடனே தண்ணி நமக்கு கொட்டும்போது அதோட வேல்யூ நமக்கு தெரியாது. நம்ம இப்போது அந்த ஷவர் தட்டி விட்ட உடனே நமக்கு கிடைக்கிற அந்த ஒரு விடுதலையை நம்ம ஒரு சுதந்திரத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இது மாதிரியான கதைகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளோட மண்ணை பற்றி, நம்மளோட வேல்யூஸ் பற்றி எல்லாமே நமக்கு தெரியறதுக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியான கதைகள் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரணமாக நான் நினைக்கிறேன். சுரேந்தர் ரெட்டி டைரக்டர் அவர்கள் வந்து நான் சந்தித்ததில்லை. இந்த படத்தில் 4 பாடல்கள் பண்ணியிருக்கேன், ஆனால் அவரை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கல. இன்றைக்கி சந்திக்கலாம்னு நினச்சேன், அவர் எப்படி வந்து பிஸியாக இருந்தாரோ அப்படியே இன்றைக்கும் பிஸியாக இருக்கார். படத்தோட வேலையில், எடிட்டிங் வேலையில், இந்த வேலையில் இப்போ இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அவரோட விஷுவல்ஸை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணிச்சு என்ன இந்த படத்தோட பாடல்கள் எழுதுறதுக்காக. அவர் வந்து அவரோட எதுவுமே அவர் பேசலை, ஒரு வார்த்தை கூட அவர் பேசலை, அவரோட விஷுவல்ஸ் மட்டும் எனக்கு கொடுத்து விட்டார். அதை பார்த்துட்டு எழுதுனது இந்த பாடல்கள்லாம். ரெண்டாவது வந்து அமித் திரிவேதி அவர்கள், அவரை பற்றி சொல்லணும். அவரோட எப்பவுமே வந்து இசைக்கு வந்து மொழி இல்லைன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதில் எப்பவுமே ஒரு சின்ன ஒரு ஐயம் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். எல்லாரும் அதான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நம்ம வந்து ஒரு திடீர்னு வந்து ஒரு ரஷ்யன் போல்கா ஒரு டான்ஸ் ஒன்று இதை பார்க்குறோம் அப்படின்னும் போது அந்த இசை வந்து எனக்கு ஒட்டாது. எனக்கு வந்து அந்த இசை கேட்கும்போது அது என்னோடய இசை இல்லை, அது ரொம்ப ஒரு அந்நியமாக இருக்கும். அந்த இசையில் இருக்கிற அந்த இசையை ரசிக்கிறதுக்கு என்னுடைய மரபணுக்களில் பழகலை. நம்ம வந்து அதே மாதிரி தான் நம்ம இந்திய இசைன்னு நம்ம சொல்லும்போதும் நம்ம வந்து ஒரு நார்த் இந்தியனுக்குன்ட்டு ஒரு தனி ஒரு மியூசிக் ஒன்று எவால்வ் ஆகிருக்கு. நமக்கு சவுத் இந்தியனுக்கு நம்மளோட ஒரு இசை ஒன்று தனியாக ஒன்று உருவாயிருக்கு. நம்மளோட ஒலிகள், நம்மளோட அந்த இசை கேட்கும்போது இந்த படத்துக்கு வந்து இது ஒரு சவுத் இந்தியன் ஹீரோ பற்றின படம், சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் எல்லாத்துலேயும் வருது. இதுக்கு அமித் திரிவேதி மியூசிக் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு சொல்லும்போது எனக்கு அந்த சின்ன ஒரு ஐயம் இருந்துச்சு. எப்படி வந்து வந்து ஒரு நார்த் இந்தியன் மியூசிக் வந்து எப்படி வந்து இங்கே இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பாடல்கள்லாம் கேட்டப்போ அதெல்லாம் முழுக்க முழுக்க அதை நீக்கிட்டார். ஏன்னா அவர் வந்து ஒரு அதில் எந்த இடத்துலையுமே வந்து ஒரு நார்த் இந்தியன் ஃப்ளேவரே இல்லாமல் முழுக்க முழுக்க சவுத் இந்தியன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு அந்த சவுத் இந்தியன் டியூன்ஸை கொண்டு வந்து ரொம்ப அழகாக அந்த பாடல்கள், 4 பாடல்களும் பண்ணியிருக்காரு. அமித் திரிவேதிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னொருத்தருக்கு நான் முக்கியமாக நன்றி சொல்லணும், ஸ்ரீவெனிலா சீதாராம சாஸ்திரி அவர்கள். அவருடைய வரிகள், ஏன்னா எனக்கு நான் சொன்னேன் இல்லையா, இயக்குனர் கூட நல்லா பேச வாய்ப்பு கிடைக்கல, ஆனால் அவருடைய வரிகள் வந்து அவ்வளவு அழகான வரிகள் எழுதியிருந்தார் இந்த பாடல்கள் எல்லாத்துலேயும். அந்த வரிகளை அப்படியே நான் மொழியாக்கம் செய்திருந்தாலே இந்த பாடல்கள்லாம் வந்து அதோட ரொம்ப அழகாக வந்திருக்கும். ஆனால் இந்த பாடல்களில் இருந்த
உதட்ட அசைவுனாலும் தமனா அவர்கள் வந்து இந்த பாட்டில் பாட்டில் வந்து முழுக்க ஸ்க்ரீன் ஃப்ரண்ட்டில் வந்துட்டு முழுக்க அவங்களோட லிப் மூமெண்ட்ஸ்க்கு வந்து இந்த பாட்டு எழுதணும், அவங்களோட ஆக்ஷனுக்கு எழுதணும் போது அதை அப்படியே மொழியாக்கம் பண்ண முடியல. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணியிருக்கேன் இந்த பாடல்கள் எல்லாத்துலேயும். நம்ம இன்றைக்கி நம்ம என்ன மாதிரியான ஒரு உலகத்தில் இருக்கோம்னா, நம்ம வந்து எல்லாத்தையுமே எண்களாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே வந்து வெறும் ஒரு எண்கள் தான். நம்ம வந்து ஒரு குழந்தைய முதல்ல பார்க்கும்போது கூட, நீ எத்தனாவது படிக்கிற, நீ என்ன ரேங்க் வாங்குற, அப்படியே அந்த குழந்தை வளர்ந்துட்டு வந்து என்ன மாதிரி வேலை பார்க்குற, எவ்வளவு சம்பளம், எல்லாமே வந்து ஒரு எண்களாக வந்து நம்ம எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதும் அந்த படம் பற்றி முதல்ல கேட்ட உடனே எவ்வளவு நேரம் அந்த படம் வந்து, எத்தனை பேர் நடிச்சிருக்காங்க, என்ன பட்ஜெட் அந்த படம், அந்த படம் எத்தனை திரையரங்குகளில் வெளியாகுது, அந்த படம் வந்து எவ்வளவு கலெக்ட் பண்ணிச்சு முதல் வாரம், எல்லாமே வந்து நமக்கு எண்களாக சுருங்கிடுச்சு. ஆனால் இதெல்லாத்தையும் தாண்டி, எண்களை தாண்டி ஒரு படம்ன்றது அதோடய எண்ணம். இந்த படம் வந்து எண்களால் கண்டிப்பாக ஜெயிக்க போகுது, எண்களால் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து, சௌத்ரி அவர்கள் இந்த படத்தை வெளியிடுற ராம்சரண் அவர்கள் எல்லாருக்குமே வந்து எண்களாக அது வந்து அள்ளி கொடுக்க போகுது. ஆனால் அதெல்லாம் மீறி எண்ணங்களாக இந்த படம் வெல்லணும். இந்த படத்தோட ஒரு எண்ணம், எல்லாருடைய எண்ணத்தையும் மேம்படுத்தணும். நம்ம இந்த நாட்டுக்காக இது மாதிரி சைரா நரசிம்மரெட்டி மாதிரியான தெரியாத கதைகள் எத்தனை பேர் இது மாதிரி நம்ம நாட்டுக்காக பண்ணியிருக்காங்கன்றதை தெரியப்படுத்தும் போது நம்ம எல்லாரோட எண்ணங்களும் மேம்படும். இந்த படத்துக்கு வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்பு தந்த இந்த குழு ரொம்ப ஒரு பெரிய குழு, இத்தனை பேர் கூட சேர்ந்து இந்த படத்தில் வேலை பார்க்குறது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.